Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல நீங்க பார்க்க போறது ஒரு டே vlog. அதுவும் பெருநாளைக்கு முந்தின நாள் நான் வீட்ல வந்து என்னென்ன செஞ்சேன் அப்படின்றத தான் இன்னைக்கு காட்ட போறேன். and இதுல வந்து எல்லாருக்குமே விருப்பமான ஒரு ஸ்வீட் ரெசிபியும் இருக்கு. சோ இதெல்லாம் நீங்க பார்க்க ரெடியாண்டா லெட்ஸ் begin. பெருநாளைக்கு வந்து இங்க லைட் எல்லாம் போட்டுருக்கேன். பொதுவாக நாங்கள் க்ளீனிங்ன்ற ஒரு ரூட்டீன் வச்சு க்ளீன் பண்ணாலும் கூட பெருநாளைக்கு முந்தின நாள் எல்லாருமே வந்து பெருநாளைக்காக ஸ்பெஷலாக வீட்டை க்ளீன் பண்ணுறது, அதே மாதிரி இருக்கிற திங்ஸ் எல்லாம் அங்கே இங்கே கொஞ்சம் மாற்றி வைக்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு வீட்டுக்குள்ளுக்கு அவ்வளோ பெருசாக க்ளீன் பண்ணுறதுக்கு உண்மையிலுமே இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் வெளிலெல்லாம் கொஞ்சம் அப்படியே கழுவி, ஏன்னா இங்கே 2-3 நாளாக சரி காற்றா அப்படியே டஸ்டியாக இருந்தபடியால் எல்லா இடமுமே கொஞ்சம் தூசாக இருக்கிற. ஸோ மரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியெல்லாம் மேலால் ஊற்றி அந்த இலையெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வர மாதிரி அவங்கள எல்லாரையும் ஃப்ரெஷ்ஷாக வந்து பெருநாளைக்காக கழுவி எடுக்க போகிறேன். பெருநாளைக்காண்டி இல்லை, இந்த மரங்களுக்கெல்லாம் ரெகுலராக வீக்கெண்ட்ஸில் வந்து நாங்கள் வெளிலலாம் கழுவி இவங்களெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கொள்கிறேன். பட் இன்றைக்கி வீக்கெண்ட் இல்லாமல் இருந்தாலும் கூட நாளைக்கு பெருநாள்ன்றபடியால் நாங்கள் வந்து கொஞ்சம் ரிஃப்ரெஷிங்காக வெளியிலலாம் கழுவி அப்படியே ஒரு பெருநாள் மூடு எடுப்போம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து வெளியிலலாம் கொஞ்சம் வேலை போய்கிட்டு இருக்கிறேன். என்னோட சேனலில் வந்து வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டா அங்கே இங்கேருந்து பேக்ரவுண்டில் நான் பிளான்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் நினைக்கிற வரைக்கும் இந்த பிளான்ஸ் எல்லாத்தையும் நான் தான் அப்படியே 24/7 அவங்கள பார்த்துக்கொள்வது, மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ட்டு. பட் வீட்டில் வந்து என்னை விட ரிஸ்லான தான் இந்த மரங்கள் எல்லாத்தையும் அப்படியே ஃபுல் டேக் கேர் பண்ணி அவங்களுக்கு ரெகுலராக தண்ணி ஊற்றுற அந்த வேலையெல்லாம் வந்து அவர் தான் செய்கிறார். நான் இதுக்காக கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் ஏர்லியாகவே செஞ்சு வச்சுருந்தேன். பட் இருந்தாலும் கூட பெருநாளைக்கு அந்த சாப்பிட்டு முடிஞ்சது போல் ஒரு சாஃப்டான ஒரு வட்டலாப்பம் மாதிரி ஒரு சாஃப்டான ஸ்வீட் வந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து குலாப் ஜாமுன் செய்ய நினச்சேன். ஸோ காலையில் வந்து குலாப் ஜாமுன்லாம் செஞ்சு வச்சுட்டு அப்படின்னா அதுவும் நல்லா சுகர் சிரப்பில் ஊறி நாளைக்கு வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கும் வந்து ஈஸியாக நீங்கள் எப்படி மில்க் பவுடர் யூஸ் பண்ணி வீட்டில் குலாப் ஜாமுன் செய்யலும் அப்படின்றத காட்டுறேன். ஸோ குலாப் ஜாமுனுக்கு வந்து டோ செய்கிறதுக்கு முதல்ல நாங்கள் ஒரு பேசிக் சுகர் சிரப் செஞ்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் இந்த குலாப் ஜாமுன் செய்கிறதுக்கு எடுத்துருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் அண்ட் அதில் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அதில் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன செஞ்சேன்டா 2 கப் அளவு சீனிக்கு 2 கப் அளவு தண்ணி ஊற்றி பேசிக் ஒரு நாங்கள் பானி எப்படி வளமையாக சீனில் காய்ச்சிறோம் அது மாதிரி பானி காய்ச்சிருக்கிறேன். ஸோ உங்களோட சீனி பானி வந்து அப்படியே கொஞ்சம் நேரத்தில் சீனி கரைஞ்சோன்னு வரக்குள்ள நான் வந்து அடுப்பு நல்லா கூட்டி இதில் ஏலக்காவும் கொஞ்சம் சேர்த்து இது வந்து நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த குலாப் ஜாமுனுக்கு எப்படி இந்த டோ செய்கிறேன் அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரை பிளேட்டோ இல்லாட்டி ஒரு பவுலில் ஆங்கர் எடுத்துருக்கிற மில்க் பவுடர், எனி மில்க் பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். ருலான் மைதா, அதாவது ஆல் பர்பஸ் ஃப்ளார் ஒரு கோதமா நாங்கள் சொல்கிற அந்த ஒயிட்மா, இதில் பேக்கிங் சோடா நான் அதுக்கப்புறம் ஒரு 2 பிஞ்ச் மாதிரி உப்பு எடுத்துருக்கிறேன். ஸோ நாங்கள் சேர்த்து இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா கையால் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஸோ பேக்கிங் சோடா வந்து ஈவனாக எல்லா இடத்துலையும் நல்லா படும். அண்ட் நாங்கள் அடுப்பில் வச்சு எங்களோட சீனி பானியும் வந்து நல்லா இப்போ ஒரு 2-3 நிமிஷமாக கொதிச்சு வந்துகிட்ருக்கிறேன். ஸோ இப்போ வந்து அடுப்பை குறைச்சிட்டு ஒரு 6-7 நிமிஷம் நான் அப்படியே சிம்மில் வைக்க போகிறேன். ஸோ பானி வந்து உங்களுக்கு அப்படியே வத்தாமல் அப்படியே திக்காகி அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும். பேக் டு என்னோட டோ. இப்போ இதில் நான் நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் சேர்த்தது பிறகு கையால் இது ஈவனாக எல்லா இடமும் நல்லா படக்கூடிய மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஸோ இது பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் லைட்டாக ஒரு ஈரமான மண் வந்து எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கிறேன். நீங்கள் கையால் அப்படி இறுக்கி பிடிச்சோன்னா உங்களுக்கு அப்படியே பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ட் தென் கை அப்படி நீங்கள் உதிர்த்து விட்டு அப்படின்னா அது அகெயின் ஒரு மண் மாதிரி அப்படியே உங்களுக்கு போயிடும். ஸோ இந்த ஒரு பதம் வந்தது அப்புறம் இதில் வந்து நான் லெமன் ஜூஸ் தெசிக்க புளி எடுத்துருக்கிறேன். இதையும் வந்து நல்லா கையால் அகெயின் எல்லா இடத்துலையும் நல்லா படக்கூடிய மாதிரி கையாலே நல்லா பிணைஞ்சுக்கலாம். இந்த குலாப் ஜாமுன் டோவில் வந்து நீங்கள் சேர்த்த லெமன் ஜூஸும் பேக்கிங் சோடாவும் தான் அது ஒன்று சேர்ந்து உங்களுக்கு அந்த உள்ளுக்கு ஒரு ஸ்பாஞ்சியான ஒரு டெக்ஸ்சரை வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ கட்டாயம் வந்து நான் கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்ஸ் படி லெமன் ஜூஸ் அண்ட் பேக்கிங் சோடா நீங்கள் இதில் எடுத்துக்கொள்ளுங்க. கடைசியாக வந்து பால் இதில் லைட்டாக கொஞ்சம் சூடாகி சேர்த்துருக்கிறேன். சூடண்டா நல்லாவே சூடு இல்லை, இப்போ எல்லாம் சூடு நாங்கள் ஓமன்னு சொல்கிற அந்த ஒரு பதத்தில் பாலை வந்து சேர்த்துருக்கிறேன். பாலை சேர்த்தது பிறகு அது வந்து ஒரு ஸ்டிக்கியான டோ மாதிரி தான் இருக்கும். கையால் வந்து இப்போ உங்களுக்கு போல்ஸ் எல்லாம் பிடிக்கிறதுக்கு நினச்சும் பார்க்கலாம். பட் இதில் இருக்கிற நீங்கள் அந்த சேர்த்த ருலான் ஒரு ரவை வந்து என்ன செய்யமாட்டா அதில் இருக்கிற அந்த தன்மை அந்த பால் எல்லாத்தையுமே உறிஞ்சுக்கொள்ளும். ஸோ 10 நிமிஷம் மாதிரி நாங்கள் இதை கொஞ்சம் மூடி வைப்போம். அண்ட் இந்த சைடில் வந்து பார்த்தா எங்களோட சுகர் சிரப்பும் ரெடி ஆகிட்டு
6-7 நிமிஷம் இது வந்து நாங்கள் அடுப்பை குறைச்சி வச்சபடியால் இது அப்படியே லைட்டாக கொஞ்சம் திக்காகி வந்து கொண்டிருக்கிறேன். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் லெமன் ஜூஸ் அண்ட் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். ஸோ பேசிக் ஒரு சுகர் சிரப் உங்களுக்கு செய்யணுமெண்டா நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொண்டுட்டா எந்த ஸ்வீட்ஸுக்குமே உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு பார்த்தாலே விளங்குற வரைக்கும் இது வந்து இப்போ நாங்கள் ஊற்றின அந்த பால் எல்லாமே நல்லா அந்த ருலான் எல்லாம் உறிஞ்சு அப்படியே கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற. இன்கேஸ் உங்களோட டோ வந்து ஏண்ட டோவை விட நல்லாவே கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற ட்ரையாக இருக்கிற அப்படின்னா இதில் இன்னும் கொஞ்சம் லைட்டாக பால் சூடாக்கி சேர்த்துக்கொள்ளலாம். அண்ட் குலாப் ஜாமுன் உருண்டையெல்லாம் பொடியக்கொள்ள கையில் கொஞ்சம் நெய் தடவி கொண்டு பிடிச்சிட்டா ஈஸியாக வந்து போல்ஸ் எல்லாம் பிடிச்சி கொள்ளலாம். எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் இந்த உருண்டை பிடிக்கிற சைஸை விட அதை நாங்கள் பொரிக்கக்குள்ள இன்னும் அது பொங்கி நல்லா பெருசாக வரும். ஸோ அதனால் நீங்கள் எந்த சைஸுக்கு குலாப் ஜாமுன் எதிர்பார்க்குறோ அதை விட கொஞ்சம் சின்னதாகவே போல்ஸ் பிடிச்சிக்கொள்ளுங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்ஸுக்கு எக்ஸாக்டாக எனக்கு 20 குலாப் ஜாமுன் போல்ஸ் வந்து நான் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். அகெயின் இது வந்து நீங்கள் செய்கிற சைஸை பொறுத்து தான் இருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் சின்னதாக செய்கிற அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நிறைய குலாப் ஜாமுன் எடுத்துக்கொள்ளலாம். அண்ட் இதை பொரிக்கக்குள்ள எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் எண்ணெய் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கக்குள்ளே வந்து மெதுவாக போட்டு நீங்கள் பொரிக்க தொடங்கலும். அப்போ தான் உங்களோட குலாப் ஜாமுனுக்குள்ளே அந்த பேக்கிங் சோடாவில் கொஞ்சம் லைட்டாக அந்த வார்ம்னஸ் எல்லாம் முழுகு போயிட்டு கொஞ்சம் அப்படியே பொங்கி உங்களுக்கு நல்லா பெருசாக வரும். அப்படி இல்லை நீங்கள் நல்லா சூடானதுக்கு அப்புறம் எண்ணெயை போட்டு அப்படின்னா மேலால் இருக்கிற அந்த அவுட்டர் லேயர் மட்டும் டக்குன்னு பொரிஞ்சு உங்களுக்கு உள்ளுக்கு வந்து சம்டைம்ஸ் அப்படியே பச்சையாகவே இருக்கும். ஸோ அதனால் எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக இருக்கக்குள்ளே போட்டு அது நல்லா உங்களுக்கு பொங்குற வரைக்கும் அது அப்படியே இளம் சூட்டில் பொரிச்சிட்டு தென் உங்களுக்கு மேலால் கலர் வரதுக்காக மட்டும் அடுப்பை நல்லா கூட்டி வைக்கலும். அண்ட் இதை பொரிச்சு முடிஞ்ச உடனே இமீடியட்டாக நீங்கள் செஞ்சு வச்சிருக்கிற சுகர் சிரப்பில் தான் நீங்கள் இதை போடணும். ஸோ எண்ணெயிலேருந்து அப்படியே எடுத்து சுகர் சிரப்பில் தான் போட்டுரு. அண்ட் நீங்கள் ஊற்றி வச்சிருக்கிற சுகர் சிரப் போல் ஒரு இந்த மாதிரி பானையோ எதுவாக இருந்தாலும் கூட அதை திறந்தே வச்சுக்கொள்ளுங்க. அதை இந்த மாதிரி குலாப் ஜாமுன் போட்டது பிறகு மூடவே வேணாம். ஏன்னா சுகர் சிரப்பும் உங்களுக்கு ஓமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் போடுற குலாப் ஜாமுனும் சூடாக இருக்கிறபடியால் அதுலேருந்து ஆவி போயிட்டு உங்களுக்கு அகெயின் அது வந்து சுகர் சிரப்லேயே தான் விழுறது சான்ஸ் இருக்கிற. அண்ட் இந்த குலாப் ஜாம்ஸ் எல்லாம் அட்லீஸ்ட் ஒரு 4-5 மணித்தாளத்துக்கு முதல்ல செஞ்சு வச்சா தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அந்த சுகர் சிரப்பும் உள்ளே போயிட்டு நல்லா ஊறுறதுக்கு ஒரு டைம் கிடைக்கும். ஸோ குலாப் ஜாமுன் பொரிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வீட்டில் அஃப்கோர்ஸ் இன்றைக்கி வந்து பகலைக்கு சாப்பாடெல்லாம் சமைச்சிருந்தேன். பட் பகல் சாப்பாடெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா நாளைக்கு பெருநாளாக இருக்கிறபடியால் இன்றைக்கி வந்து சிம்பிளாக வீட்டில் நாங்கள் செமன் அவியல் பருப்பு அந்த மாதிரிலாம் செஞ்சு பகல் சாப்பாடை முடிச்சுட்டு ஸோ சாப்பிடக்குள்ள மட்டும் சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் எடுத்தது இருந்தேன். ஸோ அதான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஸோ என்னோட பால் சாப்பாடெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுட்டு குலாப் ஜாமுன் ஆல்ரெடி செஞ்சு வச்சிருக்கிறபடியால் நாளைக்கு வரைக்கும் எங்களுக்கு பொறுமை இல்லாத வெயிட் பண்ணி சாப்பிட்றதுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து லைட்டாக குலாப் ஜாமுனை டேஸ்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு எங்களுக்கு பிரியாணி செய்கிறது தேவையான வெங்காயம் வெட்டுற வேலை, அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் அரைச்சி வைக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் இன்றைக்கே செஞ்சு வச்சுட்டேன். இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு லாங் லாஸ்டிங் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். அதாவது உங்களுக்கு வந்து இதை அரைச்சி வச்சா ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ண அப்படின்ட்டா உங்களுக்கு கலரே மாறாமல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து யூஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டுக்கு வேறு ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் எண்ணெய் அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நான் அரைச்சி வச்சிருக்கிறேன். இதில் வந்து ஒரு டீட்டெயில் ரெசிபி இது எப்படி அரைக்கணும் அப்படின்னு தெரியணுமெண்டா நான் வந்து லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். என் ஒரு டே vlog தான். பட் அதில் வந்து நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எப்படி வீட்டில் ஒரு லாங் லாஸ்டிங் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைக்கிறேன் அப்படின்ற வந்து ஒரு டீட்டெயில் கிளிப் வந்து அதில் போட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து அதை பார்த்து உங்களுக்கு ட்ரை பண்ணிடலாம். அண்ட் அடுத்தது வந்து எங்களோட வினாக்கிரி அச்சாருக்கு தேவையான சின்ன வெங்காயம் எல்லாம் இந்த தோலெல்லாம் உரிச்சு வைக்கிற வேலை அதையும் வந்து இன்றைக்கே செஞ்சு வச்சுட்டேன். ஸோ அடுத்தது வந்து நாங்கள் கடைக்கு போயிட்டு இன்றைக்கி இறைச்சி வாங்கிட்டு வரணும். ஸோ எல்லோரும் கடைக்கு போயிட்டு பீஃப் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரோம். ஸோ நாளைக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே எங்களுக்கு பீஃப் பிரியாணி செய்யணும். பெருநாளைக்கு வந்து இங்கே லைட்டெல்லாம் போட்டிருக்கிறேன். நாங்கள் இருக்கிற எங்களோட ஃப்ளாட்டும் சூப்பர் மார்க்கெட்டும் வந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். ஸோ நினச்ச உடனே கடை போயிடும். மறுபடியும் ஸோ இறைச்சி வந்து வெட்ட கொடுத்துட்டு இப்போ என்னோட பிரியாணிக்கு தேவையான கொத்தமல்லி இலை, கொஞ்சம் யோகட் அதெல்லாம் எடுக்கணும். அதெல்லாம் எடுத்துகிட்டு வரேன் போயிட்டு.
ராவை கோல் ரோஸ்ட் பண்ணோம். ஓகே. ராவ் சாப்பாட்டுக்கு வந்து கோழி எடுத்திருக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து வீட்டில் போய்ட்டு உங்களுக்கு ஒரு சாஃப்டான கோழி நாங்கள் எப்படி ரோஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றத வந்து காட்டுறேன். ஸோ இது வந்து முழுசாகவே கோழி வெட்டை ஒன்றும் போடல, இப்படியே தோலோடையே வந்து எடுத்திருக்கிறேன். கோழி வந்து பொதுவாக நாங்கள் அவனில் போட்டு ரோஸ்ட் பண்ணக்குள்ள நீங்கள் எந்த ஸ்பைசஸ் போட்டு ரோஸ்ட் பண்ணாலும் அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ட்ரை ஆகிடும். இன்றைக்கி வந்து வீடியோவில் டீட்டெயிலாக நான் என்னென்ன ஸ்பைசஸ் யூஸ் பண்ணேன் அப்படின்றத காட்டுறதை விட உங்களுக்கு வந்து ஜூஸியாக அதுவும் பார்க்குறதுக்கு மேலால் கடையில் வாங்கின ரோஸ்ட் சிக்கன் மாதிரி எப்படி நீங்கள் வீட்டிலே செஞ்சு கொள்ளையிலும் அதுக்கு வந்து 2 சின்ன டிப்ஸ் இருக்கிற. ஸோ அதான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். அண்ட் கோழியோட உள்ளுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா ஜூஸியாக மசாலாலாம் நல்லா பட்டுறதுக்காக வெங்காயத்துலேயும் கொஞ்சம் அந்த நாங்கள் மிச்சம் இருக்கிற மசாலாவில் வெங்காயத்தை பரட்டி அதையும் வந்து கோழியோட உள்ளுக்கு நான் நல்லா போட்டு ஸ்டஃப் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கோழியை நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா பரட்டி வச்சது பிறகு இதை வந்து நான் ஒரு அரை மணி நேரம் நாங்கள் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு முதல்ல அப்படியே மசாலாவோடய வச்சுருந்தேன். ஸோ கோழி இங்கே ரெடி. இப்போ இது அவனுக்குள்ளே போடுறதுக்கு நாங்கள் எங்களோட டிஷ்ஷை வந்து ரெடி பண்ணோம். ஸோ இது அவனில் போடுறதுக்கு முதல்ல நான் கீழே கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கிறேன் எங்களோட டிஷ்ஷில். ஸோ இப்போ இந்த கோழியை நாங்கள் அவனுக்குள்ளே போடுறதுக்கு முதல்ல அலுமினியம் ஃபாயிலால் கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி இதை போட்டிருக்கிறேன். ஸோ அலுமினியம் ஃபாயிலோட கவர் பண்ணி நீங்கள் போடக்குள்ள என்ன ஆகும் வேண்டாம், உங்களோட கோழி ரோஸ்ட் ஆகக்குள்ள அதில் வந்து அந்த சூட்டுக்கு ஆவியெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி கோழியை வந்து அப்படியே மொய்ஸ்டாகவே வச்சுருக்கும், ட்ரை ஆகாமல். ஸோ இந்த கோழியை வந்து கம்ப்ளீட்டாக நான் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு எடுத்த டைம் என்னென்னா 1.5 hour. ஸோ இப்போ பார்த்தா 1 மணி நேரத்தில் அவ்வளோ கலராகலாம் இல்லை, மேலால் வந்து சும்மா பெயிலாக தான் இருக்கிற. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அலுமினியம் ஃபாயிலை எடுத்துகிட்டு திருப்பி அவனுக்குள்ளே அரை மணி நேரம் வைக்க போகிறேன். ஸோ வந்து 1 மணி நேரம் நான் அலுமினியம் ஃபாயிலோட வச்சுருந்தேன். இப்போ வந்து அரை மணி நேரம் அலுமினியம் ஃபாயில் இல்லாமல் இதை ரோஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ என்ன ஆகும்னா கோழியில் வந்து அந்த நல்ல கோல்டன் கலர் மேலால் வரும். ஸோ அவ்வளோதான், எங்களோட கோழி உள்ளுக்கு எப்படி இருக்கிறேன்ட்டு காட்டுறதுக்காக தான் நான் இந்த சைட் உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் உள்ளுக்கு அப்படியே ஜூஸியாக நல்லா சாஃப்டாக இருக்கிற அண்ட் வெளியால் வந்து பார்க்குறதுக்கு நல்ல கலரும் வந்து இருக்கிற. ஸோ இது வந்து பேசிக் ஒரு கோழி நீங்கள் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த 2 விஷயம் நீங்கள் ட்ரை பண்ண அப்படின்னா நீங்கள் எந்த மசாலா போட்டு கோழியை ரோஸ்ட் பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி பெருநாளைக்கு முந்தின நாள் நான் வீட்டில் வந்து என்னென்ன செஞ்சேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். பெருநாளண்டாலே நாங்கள் வந்து நிறைய உடுப்பு அதுக்கப்புறம் மரத்தொண்டி போடுறது இந்த மாதிரி தான் போய்கொண்டிருக்கும். பட் இன்றைக்கி வந்து எனக்கு ஃபுல்லாக சாப்பாடு அப்படி தான் போய்கொண்டிருந்தேன். ஸோ எனிவே நாளைக்கு நான் வீட்டில் எங்களோட ஸ்ரீலங்கன் கல்யாணத்துலலாம் கிடைக்கிற பீஃப் பிரியாணி செய்ய இருக்கிறேன். நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன் உங்களுக்கு பீஃப் பிரியாணி வீடியோ மட்டும் தனியாக போடுறதுக்கு. இன்கேஸ் அந்த வீடியோ வெளியே வந்துட்டு அப்படின்னா அதில் லிங்க் வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ யார் சரி ஸ்ரீலங்காவில் கிடைக்கிற அதே பீஃப் பிரியாணியை எப்படி நாங்கள் வீட்டில் செய்யலும் அப்படின்னு தெரியணுமெண்டா நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம். ஸோ that's it for today everyone. Thank you really so much for watching. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் நவீனா ஸ்டைல் டிப்ஸை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலேண்டா இன்றைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வீடியோஸ் எல்லாத்தையுமே தொடர்ந்து பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட் வீக் உங்களை எல்லாரையும் பார்க்குறேன். Thank you really so much. I'll catch you all next time. Bye everyone. பக்கத்தே புள்ள வருதா நூல் கூட அதில் கால கட்டுறது இதுதான் கோழி வச்சு சர்ஜரி பண்ண போதும் நூல் டிஷ்யூ. ஸோ அப்போ என்ன செய்ய போகிறேன்டா, கோழிக்கு தாய் மசாஜ்
காணும் அந்த கோழி நேற்று கெக்க பக்கேன்னு பிடிக்கும் மொத்தக்குள்ள கோழி வச்சு அநியாயம் பண்ணுறேன். பிரியாணி வெங்காயத்தை பிடிக்கும். ஓ வெட்டணும் இப்போ நாளைக்கு மறுபடியும் போதும், நான் வெட்டி தான் இருக்கேன். சின்ன போடு போட எல்லாரும் கடைசியாக கோழியை பார்த்துக்கோங்க.